ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மகேஸ்வரி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சுட சுட டீ கூட இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போடலாம். அதுக்கு ஒரு 2 வெங்காயத்தை சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாவை சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியும் சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சிறுவை கட் பண்ண கோஸ், ஒரு 1/4 கிலோ கோஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் அளவுக்கு இஞ்சியும் ஒரு 7 பல் பூண்டு தோல் உரிக்காமல் தட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த கோஸ் போண்டாக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டான்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் செஞ்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால நமக்கு கேஸ் ப்ராப்ளம் எதுவுமே ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம பெருங்காயமும் பூண்டையும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கோஸ் போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் மைதா மாவு எதுக்கு சேர்த்துருக்கேன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். நான் இதை கோஸ் போண்டாவை கேழ்வரகு மாவுலேயும் செஞ்சுருக்கேன், கோதுமை மாவுலேயும் செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இதுதான் இருக்குன்றதுனால நான் இதில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுட்டு பிசைய ஆரம்பிங்க. நான் சொன்ன பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு நம்ம டீ ஒரு பக்கம் போடுறதுக்குள்ளே இந்த போண்டாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இந்த போண்டாவை போட ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த போண்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் டீ ஒரு பக்கம் கொதிக்கிறதுக்குள்ளேயே இந்த போண்டாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, நம்ம போண்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த போண்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுட்டு திருப்பி விடுங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம போண்டாவை எடுத்துலாம். இங்கே பாருங்கள், நம்ம அது வெந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நமக்கு டீயும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த போண்டாவை நல்லா இந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு மீடியமில் வச்சு நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. சுட சுட கோஸ் போண்டா ரெடி. இதே ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கோஸுக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள் போடலாம். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி போட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை, அரைக்கீரை, அதுக்கப்புறம் சிறுகீரை, இந்த மாதிரி கீரையும் சேர்த்து செய்யலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் கோஸ் போண்டாவை 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மகேஸ்வரி லைஃப் ஸ்டைலில் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் இருந்தால் மட்டும்தான் என் சேனலில் நான் முன்னாடி கொண்டு போக முடியும். ப்ளீஸ் சப்போர்ட் மை சேனல்.